அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் சைனானுடைய வெள்ள பாதிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 22 ஆரம்பித்த மழை இன்னும் தொடர்ந்து பெஞ்சிட்டே தான் இருந்தது. ஆனால் இப்போ வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து மக்கள் பழைய இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு சைனானுடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டி மீடியாவில் பேட்டி கொடுக்குறாங்க. அப்படி மீடியாவில் சொல்லும்போது நாங்கள் உடைந்த அணைகள்லாம் உடனடியாக அடைக்கப்பட்டுட்டோம். அதாவது 26ஆம் தேதி டோட்டலாக எந்த ஃப்ளட்டுமே இல்லை, அதுக்கப்புறம் டோட்டலாக அடைக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 22லேருந்து 26ஆம் தேதி நடந்த நிகழ்வுகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொடூரமான நிகழ்வுகள். ஒரு வில்லேஜ் பூஞ்ச் அப்படின்ற ஒரு வில்லேஜ் பார்த்தீங்கன்னா 50 வீடு இருந்திருக்கு. அந்த 50 வீடு இப்போ இருந்து சுவடே இல்லை, அந்த அளவுக்கு டோட்டலாக காணாமல் போயிருக்கு. இதையெல்லாம் தாண்டி சைனாவுடைய கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்கன்னா இன்ன வரைக்கும் 90 டெத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற மலர் வளையங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 90 டெத்தில் அந்த ஒரு ஏரியாவில் மட்டுமே குறைஞ்சது 1000 பக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பல லட்சங்களை தாண்டி போக வேண்டிய மரணங்களை ரொம்ப ரொம்ப குறைச்சி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மக்கள் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது 20லிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் என்னெல்லாம் நிலைமை, எந்தெந்த ஏரியாலாம் பாதிக்கப்பட்டது, எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டது அப்படின்றத வீடியோ கிளிப்ஸோடு உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். சைனாவுடைய ரியல் ட்ரூத்தை இன்றைக்கி பார்க்க போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த ஜிங்ஜியாங்கோட டனல் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னு போட்டிருந்தேன். அந்த டனல் பாதிக்கப்படும் போது லாஸ்ட் டைம் ஒரு சில இமேஜஸ் மட்டும் தான் போட்டிருந்தேன். ஆனால் இந்த டைம் வீடியோ கிளிப்ஸ் கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா அந்த ஒரே டைமில் எல்லோரும் வெளியேறணும்னு நினச்சாங்க. அப்படி வெளியேறும் போது டேமை திறந்து விட்டாங்க. அப்படி டேம் ஓப்பன் பண்ணும்போது இவங்க எல்லாம் வெளியேற முடியாமல் தவிக்கிறாங்க. அப்படி தவிக்கும் போது அந்த ஃப்ளட் ஒரே டைமில் அங்கே இருக்கிற காரெல்லாம் மூடிடுச்சு. அதனுடைய வீடியோ கிளிப்ஸ் தான் பார்க்குறீங்க. ஸோ மூணதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி பண்ணுறாங்க. 24ஆம் தேதி இல்லை 25ஆம் தேதின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி 25ஆம் தேதி ரெக்கவரி பண்ணும்போது அங்கே இருக்கிற மக்கள்கிட்டலாம் தெளிவாக சொல்கிறாங்க, நீங்கள் யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது, எடுத்தீங்கன்னா ஷுட் பி பனிஷ்டு. ஒன்று. ரெண்டாவது விஷயம், வெளிநாட்டு மீடியாக்கள் யாராவது பேட்டி ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதையும் மீறி யாராவது இருந்தாங்கன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் கைது பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி 4 பேர் இருந்துருக்கிறாங்க. 4 பேர்த்தையும் கைது பண்ணி பனிஷ் பண்ணி அவங்க இமீடியட்டாக நீங்கள் வெளியேறுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அங்கே இருக்கிற மக்கள் அங்கே இருக்கிற வீடியோ கிளிப்ஸ் எடுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ கிளிப்ஸை தான் நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. அந்த டனல் எந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிருக்குன்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தேன். அந்த 6 கிலோமீட்டர் டோட்டலாக எந்த வாட்டர் ஃபுல்லாக உள்ளே நிறைய கார்கள் மாட்டிச்சுன்னு சொல்கிறாங்க. இதை ரெக்கவரி பண்ணும்போது இருக்கிற சோகமான நிகழ்வுகள் என்னென்னா நிறைய பாடிகள் ரெக்கவரி பண்ணியிருக்கிறாங்க. டோட்டல் பாடிகளை 27 பெரிய ட்ரக்கில் டோட்டலாக பாடியை வச்சு கொண்டு போயிருக்கிறேன்றாங்க. ஆனால் அந்த 27 பெரிய ட்ரக்கு இந்த வீடியோ கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். இது மாதிரி ஃபுல்லாக பாடியை ரெக்கவரி பண்ணி எடுத்து கொண்டு போயிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த 27 ட்ரக்கில் இருக்கிற பாடியும் டோட்டலாக இந்த ஜிங்யாங் சிட்டி டனலில் இருக்கிற பாடிஸ் அப்படின்னா கிடையாது, மொத்த ஏரியாவும் கவர் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதிகபட்சமாக பாதிக்கப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா 3 ஏரியாவை சொல்கிறாங்க. ஒன்று ஹெனான், ஜிங்யாங், அப்போ கம்யூனிஸ்ட் கெனால். இந்த 3 தான் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது. அது எனான் அப்படின்ற ஒரு சிட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே உருக்குலைஞ்சு காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. எனான் சிட்டியோட சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் தான். விவசாய நிலங்கள் தான் இன்றைக்கி இருக்கிற ஒவ்வொரு லேண்டுமே இன்னொரு லேண்டுக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. ஜூலை 20லேருந்து மழை ஸ்டார்ட் ஆகுது. அப்படி மழை கொஞ்சம் கொஞ்சமாக எவிய ஆரம்பிக்குது. 20, 21 ஓரளவுக்கு மக்கள் அங்கே எல்லாமே தாக்குப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூலை 22 அங்கே இருக்கிற ஜிங்ஜாங் ரிசர்வ் சுற்றி இருக்கிற 3 டேம் ஃபில் ஆகுது. அதனால் நைட்டு கரெக்டாக 10 மணிக்கு என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற டேமை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது டோட்டலாக அந்த ஜிங்ஜாங் சிட்டி டோட்டலாக பிரீச், அதாவது பிரீச் அப்படின்னா அங்கே இருக்கிற நிறைய நிலங்கள் மூடப்பட்டது. நிலங்கள், வீடுகள் கம்ப்ளீட்டாக மூடப்பட்டது. இந்த வீடியோ கிளிப்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். அந்த ஜிங்ஜாங் சிட்டி கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிடுச்சு. க்ளோஸ்னா மேலே ஹெலிகாப்டர் ஷாட்டில் பாருங்கள். இந்த ஹெலிகாப்டர் ஷாட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக இருக்கும். அதாவது நார்மலாக அந்த ஜிங்ஜாங் சிட்டியோட அந்த நீர் ஓடை இருக்கிறது இல்லைங்களா, இந்த நீர் ஓடையிலிருந்து 50 மீட்டர் ரொம்ப ஹெவி ஹைன்னு சொல்கிறாங்க. இந்த 50 மீட்டர் ஹை என்னும் போது இந்த பக்கத்தில் இருக்கிற வீடுகள்லாம் இப்போ ரெக்கவரி பண்ணும்போது இருந்த சுவடுகளே டோட்டலாகவே தெரியலன்றாங்க. அந்த 22 நைட்டில் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் 8 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிவர் பேங்க் அப்படின்ற ஏரி டோட்டலாக உடையுது. அப்படி உடையும் போது பூஞ்ச் அப்படின்ற ஒரு கிராமம் இருந்திருக்கு. அந்த பூஞ்சோட கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 50 வீடுகள் இருந்திருக்கு. அந்த 50 வீடுகளும் டோட்டலாக காணாமல் போயிடுச்சு. இன்றைக்கி இருந்த சுவடுகளே இல்லைன்றாங்க. ஏன்னா ரெக்கவரி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வடியும் போது அட்லீஸ்ட் அந்த வீடு இருந்த சுவடு
சுவடுகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வீடு இந்த சுவடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்திருக்கு. அங்கே இருந்த விளை நிலங்கள், அப்புறம் வந்து மேய்ச்சல் விலங்கினங்கள் இதெல்லாம் வந்து எதுவுமே டோட்டலாக இல்லை. மக்கள் வந்து பரிதவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்றாங்க. அதே சமயத்தில் ஜிங்ஜாங் சிட்டியோட இன்னொன்று லெஃப்ட் பேங்க்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு 150 கிலோமீட்டர் தள்ளி அதையுமே வந்து கொலாப்ஸ் ஆகுது. அப்படி கொலாப்ஸ் ஆகும்போது ஜிங்ஜாங்கோட அனதர் சிட்டி இருக்குல்ல, அனதர் சைடு வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆகுது. அப்படி கொலாப்ஸ் ஆகும்போது இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதிகமான விவசாய நிலங்கள் இருந்திருக்கு. இந்த விவசாய நிலங்கள்லாம் வந்து டோட்டலாக வந்து அதுவும் பயிர் அறுவடை சமயத்தில் இருந்திருக்கு. அறுவடை சமயம் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற மக்கள் 1000 to 2000 மக்கள் வந்து இம்மீடியட்டாக வந்து வெளியேறிட்டாங்க. அதாவது வெள்ளம் வரதுக்கு மட்டும் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் வெளியேற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிகபட்சமாக 2.5 மில்லியன் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2.5 மில்லியன் ஹெக்டர் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் பர்டிகுலராக 36,000 ஹெக்டர் வந்து இப்போ அறுவடைக்கு தயாராக இருந்த விளைநிலங்கள். இந்த அறுவடைக்கு தயாராக இருந்த விளைநிலங்கள் அத்தனையும் வந்து டோட்டலாக வந்து அடிச்சுட்டு போயிடுச்சுன்றாங்க. இதனால் வந்து அதிகபட்சமாக வந்து டைரெக்டாகவே வந்து 10 மில்லியன் மக்கள் வந்து அந்த ஏரியா விவசாய நிலங்களை சுற்றி வந்து டைரெக்டாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் ஸ்டில் நவ் வந்து ரெஸ்கியூ ஆப்ரேஷன் வந்து போயிட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே ஓகே தான், ஓப்பன் ஆனது தெரியும் தான். ஆனால் இந்த ரிசர்வ் வந்து வெள்ளம் வந்து அதிகமான சமயம் திடீர்னு வரும்போது அந்த அணைகளை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை, அப்படி காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஒரு பக்கம். இன்னொரு சைடு என்ன, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் போர்டு கிடையாது, வாட்டர் ஸ்பெசிலிட்டிஸ் கிடையாது, எதுவுமே கிடையாமல் எங்களுக்கு எப்படி மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகும் அப்படின்னு மக்கள் ஒரு சைடு. வெள்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக அங்கே இருக்கிற மக்கள் வந்து வெளியேறணும்னு நினச்சாங்க. அப்படி வெளியேற சமயத்தில் ஒன்றுமே பண்ண முடியல. இந்த வீடியோ கிளிப் கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த டேம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது அங்கே இருக்கிற மக்கள் வந்து எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறணும்னு நினைக்கிறாங்க. ஒரே சமயத்தில் எல்லாருமே ஓடினாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியேற முடியாது. அப்படி வெளியேற சமயத்தில் மக்களால் அவ்வளோ சீக்கிரம் வெளியேற முடியாது. ஆனால் அந்த வெள்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்ந்து அங்கே வில்லேஜ் நிலங்களையும் சரி, அங்கே இருக்கிற வீடுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக சூழ்ந்து வந்து அதிகமாகிட்டே போகுதுங்க. இதில் ரொம்ப சோகமான விஷயம் என்னன்னா, இருக்கிற அழுக்கிலிருந்து, டஸ்ட்லிருந்து, பிளாஸ்டிக்லேருந்து எல்லாம் கொண்டு போய் இந்த விவசாய நிலத்தில் கொண்டு போய் சேர்த்துருச்சு. இதுக்கப்புறம் மீண்டும் அதை விவசாய நிலத்தை மாற்றணும் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்கு. குறைஞ்சது 1 வருஷத்துக்கு மேலே ஆகும்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிற விவசாய மக்கள். இன்னொரு விஷயம், கவர்மெண்ட் வந்து 26ஆம் தேதி உடைந்த அணைகள் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்காக ஸ்பெஷலைஸ்டாக ட்ரோன் லைட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க. டே அண்ட் நைட்டாக ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அவங்ககிட்ட இருக்கிற எல்லா டெக்னாலஜியுமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோ கிளிப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அந்த உடைந்த அணைகளை சரி பண்ணுறதுக்காக டோட்டலாக 230 பஸ்ஸை போட்டு அடைச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஆயிரக்கணக்கான கண்டெய்னர்கள் வந்து இமீடியட்டாக வந்து அங்கே போட்டு வந்து அடைச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. 26க்கு மேலே வந்து பாதிப்புகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. 26க்கு மேலே பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் வந்து அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக நீர் வடிய அங்கே இருக்கிற நிறைய வந்து பாடிஸ் வந்து ரெக்கவர் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் இந்த வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராகவே இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து மலர் வளையம் வைத்து அவங்க நினைவாக வைக்கிறாங்க. இந்த மலர் வளையத்தினுடைய கவுண்டிங் பார்த்தாவே வந்து அங்கே இருக்கிற டெத்துகள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றது ரொம்ப கிளியராகவே இருக்குங்க. இன்னும் நிறைய பாதிக்கப்பட்ட வீடியோ கிளிப்ஸ்லாம் இருக்குது. அந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும் அங்கே பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னா டெத் வந்து 93 தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உலக மீடியாக்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் பார்க்குறாங்க. சைனாவில் இந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்து மக்களை வந்து சேவ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் வந்து இணையதளத்தின் மூலமாக வந்து அங்கே நடக்கின்ற கொடுமைகள், அங்கே வந்து நிறைய பேர் வந்து டெத்தாக இருக்கிறாங்க, சைனா வந்து வாண்டடாக மறைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அது இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட் சேனல் அப்படின்ற கால்வாய் திறந்தது தாங்க வந்து ரொம்ப அதிகமான பாதிப்புகள் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கம்யூனிஸ்ட் சேனல் அப்படின்னும் போது 1952 கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. 1952 விவசாய புரட்சிக்காக டோட்டலாக நான் நகரத்தை சுற்றி டோட்டலாக வந்து 60லேருந்து 70 பாலங்கள் கட்டுறாங்க. இந்த 70 பாலங்களோட பிளான் என்ன, சின்ன நீரோடைகள்லாம் வந்து இணையும். அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற நீரோடைகள்லாம் சேர்த்து விவசாய நிலங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் உங்களோட டார்கெட்டு. இவங்க எல்லாமே முழுக்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த பெரிய கால்வாய்க்கு மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிறாங்க. மீது இந்த சின்ன கால்வாய்கள் நீரோடைகளை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இந்த சின்ன நீரோடையை கான்சன்ட்ரேட் பண்ணாதனுடைய விளைவு என்னென்னா, நார்மலாக ஆற்றில் எப்படி தண்ணி வரும், விவசாய நிலங்களில் இருக்கிற வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சு ஒரு இடத்துக்கு வரும். அந்த இடம் கொஞ்சமாக அதிகமாகும். அதே இடம் தான், அந்த தண்ணி தான் வேஸ்ட்டாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு ஆற்றுல வருங்க. ஆறில் வந்து டைரெக்டாக மழை பொழிஞ்சதுனால வராது, மற்ற ஏரியாவில் இருக்கிற சின்ன நீரோடைகள்லாம் இணைந்து தான் வரும். இந்த இடத்துல என்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா, அந்த சின்ன நீரோடைகள் எல்லாமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் டைரெக்டாக பெருசு மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணதுனால பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் கேனான் அப்படின்ற இந்த நீரோடை பார்த்தீங்கன்னா பின்னாடி போக
இது வந்து சாக்கடை நீர் போகிறதுக்கு மட்டுமே யூஸ் ஆகிடுச்சின்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா, சென்னையில் கூவம் நதி இருக்கு இல்லையா, கூவம் நதி எப்படி ஒரு காலத்தில் குடிக்கிறதுக்கு தண்ணிக்காக இருந்தது, ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வேறு விதமாக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு நகரத்துலேயும் வந்து ஒவ்வொரு ஏரியா பார்த்திங்கன்னா அது அந்த காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த இடம் இன்றைக்கி வந்து வேஸ்டேஜ் போகிற இடமா இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கம்யூனிஸ்ட் கெனாலும் பார்த்திங்கன்னா அப்போலாம் வந்து ரொம்ப பெரிய கால்வாயாக இருந்திருக்கு, அதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த நீரோடையை வந்து டோட்டலாக யூசேஜ் இல்லாமல் கைவிடப்பட்ட நீரோடைகள் மட்டும் ஓவராலாக 42ன்னு சொல்கிறாங்க. இந்த கைவிடப்பட்ட நீரோடைகள் எல்லாமே பக்கத்தில் தைரியமாக மக்கள் எல்லாமே வீடு கட்ட எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க. இது 2018 வந்து இன்சிட் பண்ணிட்டாங்க. டோட்டலாக இங்கே கைவிடப்பட்ட அணைகளோட பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் இதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுங்க அப்படின்னா ரீயூசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் வந்து பெருசாக கண்டுக்கல. இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த டோட்டலாக இந்த ட்ரைனேஜ்லேருந்து வர தண்ணி, இப்போ வர தண்ணி எல்லாமே அதிகமானதுனால இந்த நீரோடைகள்லேருந்து நீர் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த கம்யூனிஸ்ட் கெனாலோட பாதிப்புகள் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கே இருந்து வெள்ளம் தான் வந்து அங்கே இருக்கிற ஏரியாவை டோட்டலாக வந்து டேமேஜ் பண்ணியிருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த கம்யூனிஸ்ட் கெனால் இந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்குது. இது பிஃபோர் ஆஃப்டர் 2 இமேஜ் காட்டுறோம். பிஃபோர்னால் முன்னாடி எப்படி இருந்தது, பின்னாடி பாருங்கள் அங்கே இருக்கிற டோட்டல் ஏரியாவை வந்து டெமாலிஷ் பண்ணிடுச்சுங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது சைனா, அதே சமயத்தில் எந்த அளவுக்கு நாடகம் ஆடுறாங்க அவங்க. ஒன்றுமே இல்லை, சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு காரியத்தை முடிக்கிறாங்க. இதையும் தாண்டி இன்ஃபோ அப்படின்ற புயல் வந்து பாதிக்கப்பட்டு தான் இருக்கிற மக்கள் இன்னும் பாதிப்புக்கு உள்ளாயிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நான் கொடுத்த வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே அங்கே மக்களோட பாதிப்புகள் ரெக்கவரியான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் சோமோட சேனல். நன்றி, வணக்கம்.